மக்களே நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா தூங்க போகும்போது மனசுக்கு ஆறுதலாக ஒரு மெசேஜ், நிம்மதியாக தூக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் படித்தா. அக்கா, ஐ வாண்ட் டு கன்வே மை கிராட்டிடியூட் டு யூ அண்ட் யுவர் ஃபுட் கிராக் ஆயில். அந்த பாத வெடிப்பு எண்ணெய் அவங்க வந்து கிச்சனில் ஏதோ காஃபி போடும்போது ஒரு சின்ன காயம் ஆயிடுச்சு போல். ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. டாக்டர்ஸ் எல்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு 4 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒன்றுமே இது கேட்கல, 10-15 நாள் ஆகுன்ட்டாங்களாம். 4 நாள் கழிச்சு நம்மளோட ஃபுட் கிராக் ஆயிலை வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அது பயங்கர மேஜிக் மாதிரி தெரிஞ்சுக்குது. அக்கா ரியலி மேஜிக் ஆயிலுக்கா அப்படின்ட்டு திடீர்னு தான் உங்களுக்கு தோணியிருக்கு, ஏதோ தோணியிருக்கு, அப்ளை பண்ணிட்டாங்க. பட் நல்ல ரிசல்ட் பார்த்துருக்காங்க. கடுகு சிரித்தால் காரம் குறையாது, மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிதுங்கிற பழமொழி தான் எனக்கு இந்த குட்டியூண்டு பாட்டிலில் பார்த்தா ஞாபகம் வரும். கால் வெடிப்புனால நடக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டேன் எங்கள் அப்பா. அடுத்த நாளே நடக்க ஆரம்பித்தார். அந்த தைரியத்தில் தான் இந்த ஆயிலே நான் லான்ச் பண்ணேன். வெறும் பூக்கள் மட்டும்தாங்க இந்த ஆயில் இருக்குது. ஹெர்பல் ஆயில், டேண்ட்ரஃப் ஆயிலுக்கு ஈக்குவலாக இவங்களுமே மூவ் ஆவாங்க. புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். ஸ்டே ஹெல்தி.